நான் நினச்ச மாதிரி வீடியோ கட் ஆச்சு. ஃபஸ்ட்லேருந்து ரீகார்ட் பண்ணிட்டு இருந்தேன். சரி வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபார்ம் போடு போடு போடு. இது போதுமா கைஸ்? நம்மளுக்கு இன்னும் தேவைப்படும். ஆமாம், 2 வீடியோவே அப்லோட் பண்ணுங்க கைஸ். கடுப்பாகும். ஓகே, இது போதும். இது போதும் எனக்கு, இது போதும். இது கண்ணாமலாம் முப்போம் எல்லா சீரியும். மிக்சடு சீரியல் ஒன்று கிடச்சிச்சு. சரி தண்ணி ஊற்றுவோம் கைஸ். பேக்லாம் வாங்கணும் கைஸ் நம்ம. அப்போ தான் அது ஸ்டோரேஜ் இதுவாக இருக்கும். லிமிட்டில் வச்சுக்கலாம். ஓகே சார், நம்ம போயிட்டு வந்துடும். உள்ளே ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் போவாங்க. என்ன ஃபஸ்ட்டு இது கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். கெட்டிங் ஸ்டார்டட். அதான் பண்ணியாச்சு. சரி மீட் பண்ணுமா கைஸ்? நம்ம வெளியே போய்ட்டு வாங்க, ஒரு விளையாட்டுக்காவது போயிட்டு நிறைய பேரை பார்த்து மீட் பண்ணலாம். எனக்கு நிறையா தெரியாது கைஸ், கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்னென்ன ஜெண்டர். ஃப்ளவர் எடுக்க முடியுமா? நான் யாருக்கா கிஃப்ட்டு கொடுக்கலாம் எனக்கு தெரியணும். 2 ஃப்ளவர் இருக்குது. போய் எனக்கு ரொம்ப பிடிச்சவங்ககிட்ட போய் ஒரு கிஃப்ட்டை கொடுத்துருங்க காய்ஸ். கடுப்பு காய்ஸ், இந்த மேலே போயிடுச்சுல காய்ஸ், அதனால எடுக்கவும் முடியல. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டில் எனக்கு செஸ்ட்டு தேவைப்படுது. அப்புறம் ஏன்னா இது புட்டு இங்கே ஓகே, எனக்கு இது இங்கே இருக்கட்டும் கைஸ். ஃபஸ்ட்டில் போனால் எதையும் எடுக்க முடியல என்னால். ஃபஸ்ட்டில் ஏதாவது தேவையில்லாத பொருள் ஏதாவது வச்சுப்போம். ஆமாம், ஃபஸ்ட்டில் என்னால் முடியவே இல்லை. ஃபஸ்ட்டில் வச்சுட்டோன்னா அதை நான் தொடக்கூட முடியல. தொட்டால் வீடியோ கட் ஆகிடுது. என்னம்மா இது? சரி சும்மா இது என்னாச்சுடா ஆக்ஸுங்க? கடுப்பாக ஆக்ஸ் காணணும். ஃபஸ்ட்டில் இருக்கட்டும். சும்மா மைனிங்லாம் போகலாம் கைஸ். இல்லை நம்ம மணி 12 பார்த்துக்கோங்க எவ்வளோ ஸ்பீடாக டைம் ஓடுது. டே 1 டே ஏன்னா முடிஞ்சிருக்கு. டே 5 வரைக்குமே இந்த வீடியோ கண்டினியூ ஆகட்டும். யார் இது? இந்த கேம் இப்போ ஆல்ரெடி நான் ஒரு தனியாக இது வச்சுருக்கேன் கைஸ். அதில் வந்து நான் எனக்கு வந்து இந்த 2 பேர் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ஹேலியும் எமிலியும். அவங்க 2 பேரையும் தான் கல்யாணம் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், முடியலையே. ரெசிபிலாம் கொஞ்சம் ஒர்த்தான ரூட்ஸ்லாம் கிடைக்கும் கைஸ். இங்கே தான் எமிலி வேலை செய்வா. சரி பார்த்து ஒரு கிஃப்ட்டை கொடுத்துருக்கேன் ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறவங்க. என்னடா எமிலியை காணோம்? சரி எமிலி வீட்டுக்கே போயிடும். ஹேலி எமிலி வீடியோ எனக்கு தெரியும். நிறைய பேர் பார்க்கணும் கைஸ். நிறைய பேர் பார்த்துருப்போம். ஃபஸ்ட்டு 2 பேர் பார்த்துருப்போம்.